இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்துருக்குன்னா மகேந்திரா 4.7/DI பூமி கொடுத்துறாங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இந்த டிராக்டரோட முழு வரம் என்னன்ட்டு பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்கலாம். இந்த மகேந்திரா 4.7/DI பூமபுத்ரா அந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2018 மாடலுங்க. ஓனரு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி கேட்டகரி உங்களுக்கு 42 ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டி சேரு ரொட்டேட்ரு ஓடலைங்க. அப்படியே ஷோரூம் கண்டிஷனாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு ஹூக்கு பெட்டு டாப்பு அவைலபிள் இருக்குங்க. பம்பர் அவைலபிள் இல்லை. வண்டியோட பெயிண்ட் கண்டிஷன்களுக்கு ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. எங்கள் பெயிண்ட் செப்பு கிடையாது. நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் அளவுக்கு 1800 ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க. நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விரும்பினீங்கன்னா நம்ம சேனலை கான்டெக்ட் பண்ணி உங்களோட டிராக்டரோட ஃபோட்டோஸு இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை சென்ட் பண்ணிங்கன்னா நம்ம இதேமாரி இப்படி மேக் பண்ணி உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம அக்ரிடெக் டீம் ஹெல்ப் பண்ணுங்க. மேலும் சேனலில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். மகேந்திரா 4.7/DI பூமபுத்ரா இந்த டிராக்டர் இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4,50,000 கேட்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. காண்டாக்ட் நம்பரு இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டியோட கண்டிஷனு வண்டியோட புக்கு கண்டிஷனு எல்லாத்தையும் தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். திரும்பவும் சொல்கிறேங்க, வண்டியோட மாடல் 2018, விலை 2,50,000 சொல்கிறாருங்க. லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. காண்டாக்ட் நம்பர் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு செக் பண்ணிவிட்டு வாங்குவோம். மேலும் இதுபோல் ஒரு இன்னொரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவில் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.